பெய்த்தனமிடு விட பெயா பிடித்தினை பேனாக்கினி அருணாச்சலா போக்கும் மரபுமில் பொதுவெளி இனிதருள் போராட்டம் காட்டு அருணாச்சலா மொட்டையடித்தனை வெட்டவெளியிலே நட்டமாடினி அருணாச்சலா மோகம் தவிர்த்துன் மோகமாய் வைத்துமின் மோகம் தீர்ப்பாயின் அருணாச்சலா மௌனியாய் கற்பன் மலராதிருந்தான் மௌனமிதாமோ அருணாச்சலா ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. இன்றைக்கி வாஷிங் மிஷின் டாக்கில் இந்த சேனல் நான் பேசுகிறது மற்ற சேனல்ஸை விட நான் அட்லீஸ்ட் என்னுடைய இன்டென்ஷன் என்ன டிஃபரன்ஸ் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இதை நான் வேறு ரூபத்தில் ஏற்கனவே பேசியிருக்கேன் இந்த டாப்பிக்கை பிஃபோர் ஐ திங்க் 1 or 2 months பிஃபோர். பட் ஆஸ் யூ ஆல் நோ இப்போ இந்த நிமிஷத்தில் எனக்கு படுற அந்த கலெக்டிவ் பாயிண்ட்ஸை நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரல. தீம் மொத்தம் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இதுதான் தீம் பேச போகிறேன். பட் அதுக்குள்ளே என்ன கண்டென்ட்ஸுங்கிறது இப்போ ஸ்பான்டேனியஸாக வரப்போகிறது தான். பட் ஆனால் இந்த சேனல் எப்படி நீங்கள் வியூயர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் கமெண்ட் பண்ணுறோம் எப்படி அணுகணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அட்லீஸ்ட் என்னோடய முயற்சி என்னங்கிறத நான் கிளியராக சொல்கிறேன். அதாவது இப்போது ஒரு ஆன்மீகம் அப்படின்னு எடுத்துட்டாக்கா நிறைய இன்ஃபர்மேஷனை எல்லோரும் லோட் பண்ணி பேசுகிறாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்க அப்படின்னாக்கா அதை ஒரு இன்னொரு இன்ஃபர்மேஷனாக நீங்கள் மைண்டில் எடுத்துக்கிறீங்க. ஸோ இப்போ எப்படி இப்போது அல்ஜீப்ரா அப்படி a+b² அப்படின்னா ஒரு ஃபார்முலா, அதுக்கு ஒரு ஆன்சர் மாதிரி நம்ம நெட்ரு பண்ணி கோட் பண்ணி அதே மாதிரியே அதாவது ஒரு செட் ஆஃப் இதில் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரெஃபரன்ஸாக நம்ம அதை அப்படியே ஒரு செட் ஆஃப் இன்ஃபர்மேஷனாக லோட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் அதை போய் நம்ம அதுக்கப்புறம் அதை அப்ளை பண்ணுறது பண்ணாதது அதெல்லாம் நம்ம அப்புறம் இருக்குது. ஸோ இது என்ன ஆகுதுன்னா நிறைய பேர் பேசி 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 ட்ரையாக நிறைய பேசுகிறோம். இந்த மாதிரி எங்களை மாதிரி சொல்கிறேன் நான். ஞானிகள் செல்ஃப் ரியலைஸ்டு பீப்புளெலாம் சொல்ல, செல்ஃப் ரியலைஸ் பீப்புளெலாம் ரொம்ப அபூர்வமாக தான் வெளியில் சொல்கிறா. இப்போ நொச்சுராச்சாரியா மாதிரி பிரவச்சனமாக பவர்ஃபுல்லாக சொல்கிற அந்த டாக்ஸை நான் சொல்ல. ஏன்னா அந்த டாக்ஸ்லாம் வார்த்தைக்கு அதீதமாக ஏதோ பவர் இருக்குது. ஸோ நார்மலாக நாங்கள் ஃபிலாசபிக்கலாக பேசுகிறோம் எல்லாருமே ஒரு புக்ஸ்லேருந்து படிச்சுன்னு அதை சொல்கிறோம் இல்லை அப்படிங்கிற ஒரு லெவலில் தான் எல்லா சேனல்ஸும் இருக்குது. ஸோ என்னோடய புது முயற்சி என்ன அப்படின்னாக்க நான் பேசுகிற டாப்பிக்கையும் தாண்டி நீங்கள் ஒரு கமெண்ட்டை டைப் பண்ணுறீங்க அப்படின்னாலோ இல்லை நீங்கள் வியூ பண்ணுறீங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு இல்லையா, நான் உங்களை போதமாக தான் பார்க்கணுன்னு பார்க்குறேன், கான்ஷியஸ்னஸாக தான் பார்க்கணுன்னு பார்க்குறேன். ஸோ என்ன அப்படின்னாக்க என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, கான்ஷியஸ்னஸ்ங்கிற வார்த்தையெல்லாம் உங்களுக்கு புரியலைன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு ஃபர்தர் லெவல் டவுனில் யூ ஆர் எ செட் ஆஃப் மாஸ் ஆஃப் வைப்ரேஷன்ஸ், த்ராபிங் துடிப்புள்ள ஒரு வைப்ரேஷனாக தான் நான் உங்களை பார்க்குறேன். ஸோ கண்டென்ட்டு முக்கியம் இல்லை. இங்கே பேசுகிறவனும் கேட்குறவனும் உங்களுக்குள்ளே இருந்து கேட்குற அந்த சக்தியும் எனக்குள்ளே இருந்து பேசுகிற அந்த சக்தியையும் அதுவும் எல்லாருக்குமே காமன் சோர்ஸ் இந்த அருணாச்சலம் அனுகிரகம் பண்ணட்டும் அப்படிங்கிறது தான் இன்டென்ஷன். ஸோ இப்போ எங்கிட்ட டிரான்ஸ்மிட் பண்ணுறதுக்கு எதுவும் கிடையாது. ஏன்னா ஈகோ ரியலைஸ்டு பர்சன். இப்போ ஈகோ ரியலைஸ்டு பர்சன் குருடு இன்னொரு குருட்டுக்கு வழிகாட்ட முடியாது. ஸோ இந்த பேசுகிற 10 நிமிஷமாவது மைண்டை ஆஃப் பண்ணி வச்சுட்டு இந்த முகூர்த்தத்தில் இந்த தருணத்தில் என்ன வரணுமோ, எந்த மெசேஜ் போய் சேரணுமோ அது போய் சேரட்டும் அப்படிங்கிற ஒரு முயற்சி தான் இந்த சேனல். ஸோ இது எவ்வளோ தூரம் சக்ஸஸ்ஃபுல் அப்படிங்கிறது தான் சொல்ல முடியாது. பிகாஸ் நான் என்ன தான் மைண்டை ஆஃப் பண்ணணும்னு ட்ரை பண்ணாலும் அப்படிலாம் ஆஃப் பண்ணிட முடியாது. அதுக்கே மைண்ட் ஆஃப் பண்ணி அந்த கிளிம்ஸ் ஆஃப் செல்ஃப் பேசுறது அப்படிங்கிறது அதுவே பெரிய ஒரு ஆன்மீகத்தில் முன்னேற்றம் அடைஞ்சவா தான் பாப்பாஜி சொல்கிற மாதிரி அந்த டெம்ப்ரரி கிளிம்ஸ் கூட வரும். அந்த திரை விலகி மாயத்திரையை விலக்கி திரோதானம் விலகி அனுகிரகம் லெவலேஸாக டெம்ப்ரரியாக வெளிப்படுறதுக்கே பெரிய காலம் பல ஜென்மாக இருக்கும். அதனால் நான் பேசுகிறதுலாம் அந்த அளவுக்கு ஃபோர்ஸ்ஃபுல்லான இதுவான்னு தெரியாது. பட் அதுதான் என்னோடய முயற்சி. இன்னும் கொஞ்சம் சுருக்கி நான் சொல்ல வரேன். என்ன சுவாமி சொல்ல வரேன் ஒன்றும் புரியல அப்படின்னா சிம்பிளாக பாருங்கள். இப்போ நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க, எனக்கு பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணுறீங்க, நெகட்டிவாக கமெண்ட் பண்ணுறீங்க, கையில் தானே டைப் அடிக்கிறீங்க. அப்போ அந்த கையோட வைப்ரேஷனை நீங்கள் உணர்றீங்க இல்லையா? அதே மாதிரியே அஃப்கோர்ஸ் இந்த விரல் தான் நம்ம டைப் இங்கே அடிக்கிறோம். நம்ம ஆண்ட்ராய்டில் வி ஆர் செலக்டிங் த லெட்டர்ஸ் த கீபேட், சாஃப்ட் கீபேட், ஸோ டச் பேட். ஸோ அதே மாதிரியே இப்போ நீங்கள் கால் ஊனின்னு இருக்கேன். இந்த கால் ஊனின்னு இருக்கும்போது ஒரு வைப்ரேஷன் வருது இல்லையா? இந்த எர்த்தில் ஊனின்னு இருக்கும்போது தான் நீங்கள் காலை உணர்றீங்க. ஸோ இப்போ அதே மாதிரி இப்போ நீங்கள் நான் பேசிகிட்டே இருக்கும்போது நீங்கள் முதுகை உணரல, அந்த இடத்துல முதுகில் ஏதாவது வலி இருந்தால் தான் அந்த முதுகு இருக்குங்கிறதே உணர்றீங்க. அதே மாதிரி தான் காது எல்லாமே. ஸோ நீங்கள் அந்த அந்த ஃபீலிங்ஸ் யூ ஆர் எ செட் ஆஃப் மாஸ் வைப்ரேஷன்ஸ், அவ்வளோதான். இப்போ நீங்கள் ஒரு நாள் ஹெவியாக சாப்பிட்டு வயிற்று வலியோடு நீங்கள் இது பார்க்குறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வயிற்று வலியோடு கலந்து போயிருக்கீங்க. அந்த வைப்ரேஷன்ஸ் தான் உங்கள்கிட்ட இருக்குது. ஸோ நான் அட்ரஸ் பண்ணுறது அந்த வைப்ரேஷன்ஸ் தான். ஸோ நான் முக்கியத்துவம் கொடுக்குறது என்னென்னாக்கா யூ ஆர் எ செட் ஆஃப் மாஸ் செட் ஆஃப் வைப்ரேஷன்ஸ்.
இப்போ வந்து அந்த உணர்வு பூர்வத்தில் தான் நம்ம இருக்கோம். அதுக்கப்புறம் தான் இப்போ வந்து நான் பேசும்போது நீங்கள் கேட்குறதே ஒரு பெரிய அதிசயம். என்னென்னா இந்த நரம்பு மண்டலம், இந்த மூளை, அதுக்குள்ளே இருக்கிற செல்ஸு அதெல்லாம் கிரகிச்சுண்டு எத்தனையோ பாடி ஆக்டிவிட்டீஸ்லாம் கோஆர்டினேட் ஆகி தான் என்னோடய மெசேஜ் போகிறது. அப்படியும் உள்ளது உள்ளபடி போகாது. என்னோடய இன்டென்ஷன் வேறையாக இருக்கும். அது நான் அன்றைக்கி சொல்கிற மாதிரி பஷ்யந்தி பரதேவதா அதெல்லாம் சொன்னேன் இல்லையா, அன்டோல்டு டாக் வந்து அன்டோல்டு இது வந்து தாட் ஃபார்மில் இருக்கும். அதுக்கப்புறம் தான் அது மேனிஃபெஸ்ட் ஆகி வெளியில் வருது. ஸோ வந்து பஷ்யந்தி பரதேவதா மத்தியமா வைக்கரி ரூபா அப்படிலாம் வருது இல்லையா. ஸோ வந்து அப்போ வந்து எக்ஸ்பிரஸ் ஆகிற டாக் வந்து உள்ளுக்குள்ளே நான் என்ன இன்டென்ஷன் வச்சுட்டு இருந்தேனோ அதை வேர்ட்ஸில் மேனிஃபெஸ்ட் பண்ணி எக்ஸ்பிரஸ் பண்ணி அது உங்கள்கிட்ட போகும்போது உங்களுடைய மனம் தான் அதை வந்து ப்ராசஸ் பண்ணி உங்களோட டைஜஸ்ட் பண்ணுறது வந்து நீங்கள் தான் டைஜஸ்ட் பண்ணி உள்ளே வந்து கிரகிச்சுக்கிறீர்கள். ஸோ இத்தனை ப்ராசஸ் நடக்கிறது. ஸோ வந்து இதில் 2 விஷயம். ஒன்று என்னென்னா இந்த நரம்பு மண்டலம் இதெல்லாம் இந்த கேட்கறது உள்ள மெசேஜ் போகிறதுங்கிறதே ஒரு பெரிய அதிசயம். ஏன்னா வந்து நம்ம ஏதோ நம்ம டெய்லி நடமாடின்னு இருக்கிறதுனால இந்த அதிசயம்லாம் நம்ம பார்க்கல. இந்த பாடியே பெரிய அதிசயம். நான் பேசுகிறதுமே பெரிய அதிசயம், நீங்கள் கேட்குறதுமே பெரிய அதிசயம். கோடியில் ஒரு பாசிபிலிட்டி தான் அது நடந்துட்டுருக்கு இப்போ. ஸோ வந்து அதாவது இந்த டயத்தில் இந்த ப்ளூ பிரிண்டில் இந்த அப்பா அம்மாவுக்கு பிறந்து இந்த ஏஜுக்கு வந்து இந்த டயத்தில் பர்டிகுலர் மொமெண்ட் ஆஃப் நைட் நான் பேசிகிட்டு இருக்கேன். நீ கேட்குறது மார்னிங்காக இருக்கலாம். ஸோ நான் இந்த தருணத்தில் இப்படி நடக்கணும் அப்படிங்கிறது ஒரு சங்கல்பமாக இருக்குது. அதுவே ஒரு பெரிய அதிசயம். சயின்டிஃபிக்காகவும் பார்த்தாலும் சரி, ஆன்மீக அதீதமாக பார்த்தாலும் சரி. ஸோ வந்து நீங்கள் வந்து அதை கேட்குறேன். ஸோ அதை கேட்கும்போது என்ன பண்ணுறேன், நீங்கள் வந்து இந்த இன்ஃபர்மேஷனை வந்து கிரகிச்சுக்கிறது அடுத்த ஸ்டேஜ். அதுவும் வந்து உங்களோட மைண்டு தான் அதை வந்து கிரகிச்சு உங்களுக்கு தகுந்த மாதிரி தான் உள்ளே புகுத்தும். இப்போ நான் பேசுகிற சேம் மெசேஜ் தான், சேம் லாங்குவேஜ் தான், சேம் தமிழ் தான். ஆனால் ஒருத்தர் புரிஞ்சுட்டு இருக்க மாதிரி இன்னொருத்தர் புரிஞ்சுக்க மாட்டார். என்ன அப்படின்னா ரீசன் வந்து மைண்டோட தான் நம்ம வந்து பேசுகிறோம், மைண்டோட தான் நீங்களும் கேட்குறீங்க. ஸோ இந்த இன்டர்பிரிட்டேஷன்ஸ் வில் வேரி ஆகும். ஸோ அப்போ வந்து இந்த ப்ராசஸ் எல்லாத்தையும் ஆச்சரியப்படுறதுக்கு தான் அந்த 10 நிமிஷம். ஸோ நீங்கள் என்ன பேசுகிறீங்கிறது முக்கியம் இல்லை, என்ன டைப் பண்ணுறீங்கிறது அந்த அந்த இதுவாக தான் நான் உங்களை விடுறேன். நீங்கள் பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணாலும் சரி, நெகட்டிவாக கமெண்ட் பண்ணாலும் சரி, 2 நிமிஷம் பார்த்தாலும் சரி, இல்லை 10 நிமிஷம் ஃபுல் வீடியோவும் ஓடின்னு இருக்கிறத பார்த்தாலும் சரி, நான் வந்து உங்களை சைத்தன்ய வஸ்துவாக தான் பார்க்கணும். சைத்தன்ய வஸ்து கிட்ட பேசுகிறது. உங்கள்கிட்ட பேசலை, உங்கள்கிட்ட இருக்கிற சிவத்துக்கிட்ட பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது. அந்த யூஆர் ஏ மாஸ் செட் ஆஃப் வைப்ரேஷன்ஸ். நீங்கள் வந்து ஒரு பர்சன் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் நான் நண்பர் நவீன் எடுத்துக்கிறேன். அவர் தான் இன்னைக்கு அவர் நவீன் அப்படின்னா அது நம்ம பேர் கொடுத்துருக்கோம், பர்சனாலிட்டி. அவர் ஒரு அன்பர் என்னோட ஆடியன்ஸில் வியூ பண்ணோம். ஜஸ்ட் ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துனேன். ஸோ வந்து அவர் வந்து நவீன் அப்படிங்கிறது ஒரு பேர், பட் இஸ் அ மாஸ் செட் ஆஃப் வைப்ரேஷன்ஸ், கான்ஷியஸ்னஸோட ஒரு எக்ஸ்ப்ரெஷன், அவ்வளோதான். ஸோ அதுக்கு தான் இந்த மெசேஜ் வந்து போகிறது. ஸோ நான் அப்போ வந்து அவர் டைப் பண்ணும்போதும் அதை நான் இந்த டாக் வந்து பேசுகிறதும் சரி, கேட்குறதும் சரி, அந்த போத வஸ்து நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க, அதாவது வந்து இஃப் யூ ஹேவ் ஹெட் ஏக் இதை கேட்கும்போது அப்படின்னாக்கா அதோட அந்த அந்த வைப்ரேஷன்ஸோட கலந்து தான் அந்த மெசேஜ் உள்ளே போகும். ஒரு ஜுரத்தோடு கேட்கும்போது அதோட கலந்து தான் உள்ளே போகும். ஸோ அது வந்து உள்ளபடி இந்த உடம்பு எதுவுமே இல்லாமல் இருக்கும்போது தான் அட்லீஸ்ட் இந்த மைண்டு வந்து ஓரளவுக்கு தன்னோட தாட்ஸால் அதால் இது பண்ணிக்க முடியும். இல்லைன்னா முதல்ல உடம்பே மிக்ஸ் பண்ணி தான் கொடுக்கும் மெசேஜை. ஸோ அப்போ வந்து நான் வந்து என்ன நினைக்கிறேன்னா, உங்களை வந்து ஒரு போத்தமாக தான் ஃபீல் பண்ணுறேன். நீங்கள் டைஜஸ்ட் பண்ணியிருக்கேள், காலம்பரையிலேருந்து சாப்பிட்ருக்கேள், உட்காந்துருக்கேள், நீங்கள் ஒரு ஸ்பெக்ஸ் போட்டுருக்கேள், ஒரு அமிர்தாஞ்சன் அப்ளை பண்ணிட்டுருக்கேள். ஸோ எத்தனை இது இருக்குது. இப்போ டயபிட்டிஸ் இருக்கிறவா மேனேஜ் பண்ணி நீங்கள் பார்க்குறேள், இல்லை வந்து ஒரு ஆர்த்ரைட்டிஸ் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கும். எதுவுமே ப்ராப்ளம்ஸ் இல்லாதவாளும் பார்க்குறேன் ஹெல்த்தியாக. ஸோ அப்போ வந்து உங்களை நான் ஒரு போதமாக தான், நீங்கள் ஓடும்போது அந்த மூச்சு இறைக்கும் போது அந்த வைப்ரேஷன்ஸ் இருக்குல்லையே, அதுதான் நீங்கள். ஸோ நான் அந்த கான்ஷியஸ்னஸ் வைப்ரேஷன்ஸ் தான் நான் இதை அட்ரஸ் பண்ணுறேன். ஸோ அந்த லெவலில் தான் இந்த டாக்ஸ் வந்து. ஸோ இதில் என்ன சொல்ல வரேன்னா, இது பேசுகிறத விட இந்த 10 நிமிஷத்தில் அந்த அருணாச்சலம் வந்து அந்த சோர்ஸ்லேருந்து ஒரு அனுகிரகம் வந்து பிரவாகமாக வரட்டும். நமக்கு பேசுகிறவனுக்கும் கேட்குறவனுக்கும் அந்த அனுகிரகம் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டோம். ஏன்னா இப்போ கேட்குறவன் பேசுகிறவன் இதில் போத் ஈகோ ரியலைஸ் பீப்புள் தான். ஸோ நம்ம வந்து ஞானி கிடையாது. ஸோ நான் ஞானிங்கிறத விட்டுட்டு கடைக்கோடியாக நார்மல் இதுலேயே வந்து நான் லாஸ்ட்டு. அப்போ வந்து எங்கிட்டேருந்து அனுகிரகம் இல்லாத போது எதுக்கு பேசி ட்ரையாக பேசணும். அதனால் இந்த ஒரு அருளை பாய்ச்சறது வந்து அருணாச்சலம் தான் நமக்கு அந்த சோர்ஸ்லேருந்து அருளை கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த டாபிக் எல்லாத்தையும் மீறி இதுக்கெல்லாமும் தாண்டி டாப்பிக்கில் வேல்யூவே இல்லை அப்படின்லாம் நான் சொல்ல வரல. பட் ட்ரை நாலேஜ் கிடையாது, புக் நாலேஜ் கிடையாது. பார்த்துட்டு வந்து பேசி அதையே திருப்பி சொல்லி, ஸோ வந்து அதில் கிடைக்கிறது வந்து ஒரு இப்போது குருவை அனுபவிக்கணும். இப்போ ஒரு ரமணர் புராணம் சொல்லும்போது என்னென்னா, அந்த நான் சொல்ல ரமணர் ஸ்டோரிஸ்லாம் உங்கள் மனசில் அந்த விஷுவலைசேஷன் ரமணர் இருக்க மாதிரி எல்லாம் வந்து அந்த செல்ஃப் ரமணர் ரூபத்தில் பிரம்மம் இருந்தது இல்லையா, அந்த குருநாதா ரூபத்தில் வந்து உங்களுக்கு அந்த கிரேஸ் வரணும்.
ஸோ அந்த டேஸ்ட் ஆஃப் த கிரேஸ் வரணும். இந்த ரமணாசிரமம் சரௌண்டிங் எங்கே இருந்தாலும் வரணும். அந்த மாதிரி அருணாச்சல சரௌண்டிங் எங்கே இருந்தாலும் வரணும். அது மூலத்துக்கு போய் உங்களை வந்து டச் பண்ணணும். அந்த சோர்ஸில் போய் அந்த கிரேஸ் டச் பண்ணால் தான் ரியல் வேல்யூ ஆஃப் எனி ஸ்பிரிச்சுவல் டாக். அப்படி இல்லைன்னா இப்போ வந்து ஒரு ஃபேமஸாக டாக் பண்ணுறவெல்லாம் இருக்கா இல்லையா, காலம்பரை அந்த காலத்துலலாம் வந்து சேனல்ஸே ரொம்ப கம்மி. ஸோ பர்டிகுலர் சேனலில் காலம்பரை நிறைய பேசலாம். அந்த மாதிரி 10 ஹவர்ஸ் பேசி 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 நல்லா ரசிக்கலாம். ஆனால் அதெல்லாம் கடைசியில் ஒரு இது கேட்குற மாதிரி தான், ஒரு சுட சுட ஏதோ நம்ம அப்படியே ஒரு பொழுதுபோக்கு மாதிரி ஒரு இன்டெலெக்சுவல் ஜிம்னாசிட்டியில் போய் நம்ம இறங்கிடுறோம். அதாவது வந்து எப்படி புத்திபூர்வமாக நம்ம யோசிச்சு பண்ணுறோம். இது வந்து அப்பாற்பட்ட விஷயமா ஏதாவது ஒன்று அப்பாற்பட்ட அந்த ஒரு சோர்ஸ் அருணாச்சலத்துலேருந்து அந்த அருள் பிரவாகம் கிடைக்காதா அப்படின்னு ஏங்கிறதுக்கு தான் இந்த சேனலே. ஸோ என்ன பேசுகிறோம், யார் டைப் பண்ணுறா, என்ன ரிப்ளை ட்ரை பண்ணுறா, பாசிட்டிவா நெகட்டிவா எல்லாத்துக்கும் தாண்டி போதம் நீங்கள். ஸோ வந்து நீங்கள் இப்போ வந்து நான் இப்போ இந்த ரூமில் உட்காந்துருக்கேன். இப்போ வந்து நான் வேர்த்து கொட்டின்னு தான் நான் பேசுகிறேன். ஏன்னா ஃபேன் ஆஃப் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து சல்ட்ரியாக தான் இருக்குது. ஸோ இப்போ நான் வந்து இந்த வைப்ரேஷன்ஸோட கலந்து தானே நான் பேசுகிறேன். ஸோ அதுக்கு நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன். ஸோ ஐ எம் எ செட் ஆஃப் வைப்ரேஷன்ஸ் நோ மிக்சட் வித் சல்ட்ரி சல்ட்ரி சரௌண்டிங். அப்போது அதுதான் வந்து நான் உடம்புக்கு அடுத்தது புவர்லோ சென்சரி பெர்செப்ஷனோட வைப்ரேஷன் வேர்ல்டு. ஐ எம் எ செட் ஆஃப் மாஸ் வைப்ரேஷன்ஸ், த்ராபிங் வைப்ரேஷன். ஸோ அப்போ அதுலேருந்து தான் நான் பேசுகிறேன். இப்போ நான் ஒரு பர்ஃப்யூம் அப்ளை பண்ணிட்டு இருந்தேன்னா அந்த பர்ஃப்யூமோட வாசனையை நான் கலந்துக்கிறேன். ஸோ நான் மனசு வந்து எல்லாத்தோடையும் தன்னை ஐடென்டிஃபை பண்ணிக்கிறது. ஸோ எது நடந்தாலும் தலைவலியாக நான் தான் தலைவலி, ஸ்வீட்டாக நான் தான் ஸ்வீட்டு, கூல் ப்ரீஸாக நான் தான் அந்த கூல் ப்ரீஸ், பர்ஃப்யூம் அந்த மாதிரி தானே நம்ம எல்லாத்தோடையும் இப்போ ஐடென்டிஃபை பண்ணிக்கிறோம் இல்லையா. ஸோ அப்போ நான் பேசும்போது வந்து நானாக ஃபுல்லாக தனியாக ஒரு இண்டிவிஜுவல் ஈகோவாக கூட பேசலாம். அந்த ஈகோவோடு மிக்சடாக தான் பேசுகிறேன் அட் வேரியஸ் லெவல்ஸ், பாடி லெவல், மைண்ட் லெவல். நீங்கள் கேட்குறதும் உங்களுக்கும் அப்படி தான். இப்போ நீங்கள் வந்து பேசிட்டு இருக்கும்போது கரண்ட் இல்லாமல் கேட்குறேன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஒரு சல்ட்ரியாக புழுக்கமாக இருக்குது. ஸோ அது ஒரு டைப் ஆஃப் இது. இல்லை ஒரு குளூரில் ஏதோ ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் உட்காந்துட்டு கேட்குறேன், நல்ல குளிர் அடிக்குது, அன்றைக்கி பிளாங்கெட்டை மறந்து போயிட்டேன். அப்போ அந்த குளிரோடு தானே நீங்கள் கேட்கலாம். அந்த வைப்ரேஷன்ஸ்க்கு நான் நிறையா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன். என்ன கமெண்ட் அவர் போடுறாரு அப்படிங்கிறத விட வாட் செட் ஆஃப் வைப்ரேஷன்ஸ் அண்ட் ஸ்டேட் ஹீ இஸ் இன் வென் ஹீ இஸ் புட்டிங் த கமெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது வந்து ரொம்ப டீப் டாபிக். எனக்கே வந்து நான் உங்களுக்கு புரிஞ்சுக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணாதீங்க. ஒரு தடவை கேளுங்க, மேக்ஸிமம் 2 தடவை கேளுங்க, உள்ளே போனால் போட்டோம், இல்லைன்னா விட்டுருங்க. பிகாஸ் வந்து எனக்கே இது வந்து பட்டுது லெவலேஸாக. அதாவது வந்து திஸ் இஸ் அ வெரி டீப் சப்ஜெக்ட். ஓகே, ஸோ லெவலேஸாக வந்து நான் உள்ளே ஓடின்னு இருக்கிறத எக்ஸ்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ ஹவு ஃபார் ஐ எம் சக்ஸஸ்ஃபுல்ங்கிறது தெரியாது. தட்ஸ் ஓகே. ஸோ வந்து நீங்கள் மேக்ஸிமம் ஒன்ஸ் ஆர் ட்வைஸ், பட் இதில் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணாதீங்க. உள்ளே போனால் போட்டோம். அம்பாள் பிரத்யட்சமாக அருணாச்சலம் இருக்க. ஸோ அது ஒன்று தான் ஃபைனலி டெஸ்டினேஷன். நான் இருக்கேன்னு தெரியாதுன்னு உங்களுக்கு அந்த இருப்பு வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரியான ஃபீலிங் தான். ஸோ அதில் தான் நம்ம வந்து போய் ஒன்று போய்டுறோம். அதுதான் பெயர் நினைந்திடவே பிடித்தெடுத்தனையன் பெருமையார் அறிவார் அருணாச்சலா, பெய்த்தனம் விட பெயா பிடித்தனை பெயனாக்கினேன் அருணாச்சலா, பைங்குடியார் நான் பற்றின்றி வாடாமல் பற்றுக்குடாய்க்க அருணாச்சலா, ஓம்கார பொருள் ஒப்பீருள்ளோய் முனையார் அறிவார் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய.